ஸோ தேர் வாஸ் ஒன் லேடி, அவங்க பேர் வந்து கேத்லீன். 22 வயசில் ஒரு பியூட்டிஃபுல் ஃபோக்ஸ்வேகன் பீட்டில் ஒன்று வாங்கினாங்க. இட் வாஸ் அ 1966 மாடல். அவங்க அப்போ 22 வயசு. அந்த டைமில் இந்த பியூட்டிஃபுல் க்யூட் காரை அவங்க வாங்கினாங்க. அந்த காரோட பேர் வந்து ஆனின்னு வச்சாங்க. ஆனி அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு துணையாக இருக்கிறது நம்ம பார்க்குறோன்னா 22 இயர்ஸ்லேருந்து ஷீ இஸ் நவ் 73 years old. ஓகே, 51 இயர்ஸாக அதே காரை தான் வச்சிட்ருக்குறாங்க. அந்த கார் பயங்கர மோசமான கண்டிஷனில் இருக்குது, துருப்பிடிச்சிருக்கு, நிறைய பார்ட்ஸ் மாற்ற வேண்டியது இருக்குது. ஆனால் ஃபோக்ஸ்வேகன் கம்பெனி வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு தான், ஏன் இந்த லேடி வந்து 51 இயர்ஸாக இந்த காரை வச்சிட்ருக்குறாங்க அப்படின்னு. ஸோ இது கேட்குறதுக்கு ஒரு டீம் வந்தது அவங்கள பார்க்க. அவங்க வந்து பார்த்து அவங்கள கேட்டாங்களாம், கேத்லின் உங்களுக்கு 70+ ஆயிடுச்சு, இந்த கார் வந்து 51 இயர்ஸ் ஓல்டு ஆகிடுச்சு, இந்த கார் ஏன் நீங்கள் வச்சிட்ருக்கீங்க இன்னும் அப்படின்ட்டு. ஒரு நல்ல கார் ஒன்று வச்சுருக்கலாம்ல, கொஞ்சம் ஈஸியாக உங்களுக்கு இருக்கிற மாதிரி வைக்கலாம்ல அப்படின்னு. அவங்க சொன்னாங்களாம், எனக்கு வயசாயிடுச்சு, என் காருக்கு வயசாயிடுச்சு, வயசானவங்களெல்லாம் நான் தூக்கி போட விரும்பலை, தே ஆர் ஸ்டில் யூஸ்ஃபுல், அதனால் நான் இன்னும் அந்த காரை வச்சிட்ருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த ஆன்சரை கேட்டு ஃபோக்ஸ்வேகன் சொன்னாங்களாம், அப்போ நீங்கள் எங்களுக்கு இந்த காரை கொடுங்க, நாங்கள் இது ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு தரோம் திருப்பின்ட்டு, ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டாக நாங்கள் பண்ணித்தரோன்னு விரும்புகிறோம். இந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் வச்சு நாங்கள் பார்க்கல, ஸோ வுட் யூ ப்ளீஸ் கிவ் அஸ் த கார். சரின்னு சொல்லிவிட்டு இந்த அம்மா டாட்டா பாபாய் ஆனி அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு டாட்டா சொல்லிவிட்டு, the 60 employees worked on this car. This is a real story. 60 employees worked on this car. 11 months it took for them to repair the whole car. அவ்வளோ பார்ட்ஸ் உள்ள அது ஃபுல்லாகவே பிரிக்க வேண்டியதாகிடுச்சு, அவ்வளோ ரஸ்டாக இருந்துச்சு எல்லாமே, ஒன்றுத்தையாக எல்லாத்தையும் மாற்றி. பட் தே வாண்டட் டு ensure that it comes back to the 1966 model that Kathleen knows as Annie. அந்த ஆனியை திருப்பி கொண்டு வரணுன்ட்டு. ஏன்னா மாடர்ன் இதுவாக எல்லாம் போட்டோன்னா வேறு மாதிரி ஆகிடும் இல்லையா, அப்போ வேறு காராக அதை மாறிடும். அதனால் தே ரீடெயின்ட் எவ்ரி திங் அபவுட் த கார். அது பார்க்க ஆனி மாதிரியே தான் இருக்கணும், ஆனால் அழகாக ஓடணும், நல்லா இருக்கணும். அந்த பெயிண்ட் கூட அப்போ போட்ட பெயிண்ட் கூட அவங்களுக்கு இப்போ இல்லையா, தே ஹேட் டு மிக்ஸ் இட், மேட்ச் இட், டூ சம்திங், பெரிய எஃபர்ட்டெல்லாம் போட்டு அதே ஆனியை திருப்பி அவங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. And that's the picture that you can see. Annie as the new beetle that was brought back to Kathleen. நம்ம மனுஷனுக்கே ஒரு காரியமும் ரீப்ளேஸ் பண்ணணும்னு தோணுது இல்லையா. God loves us so much. அவர் என்ன சொல்கிறாரு தெரியுமா, இழந்து போனதெல்லாம் நான் ரீப்ளேஸ் பண்ணணுன்னு விரும்பலை, நான் ரெஸ்டோர் பண்ணணும்னு விரும்புகிறேன். ஆமென். ரெஸ்டோரேஷனுக்கும் ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்? ரெஸ்டோர், ரீப்ளேஸ்னால் ஒரு காரை திருப்பி ரீப்ளேஸ் பண்ணிடுறோம். ரெஸ்டோர்னால் அதுக்கு மேலே சேர்த்து கொடுக்கறது தான். ஸோ இஃப் ஐ ஹவ் லாஸ்ட் ஃபியூ இயர்ஸ் பிகாஸ் ஆஃப் மை சிக்னஸ், வியாதினால் ஸோ சில வருஷங்களெல்லாம் நான் இழந்து போயிட்டேன். அந்த டைமில் நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாமே ஆண்டவர் சேர்த்து வச்சு திருப்பி கொடுக்குறேன்னு சொல்கிறாரு, வித் த பிளெஸ்ஸிங் ஆஃப் ஹீலிங். ஆமென். Hallelujah. If we have lost money, if we have lost health, if we have lost relationships, ஆண்டவர் சொல்றாரு, I can restore. I am the God who restores. I am the God who restores. நான் திரும்பி கொடுக்க விரும்புகிறேன் அப்படின்ட்டு. Okay, let me just go on to my slides. So this morning, I want to talk to you from two people in the Bible. ரெண்டு பேர்லேருந்து பேசுகிறதுக்கு விரும்புகிறேன். One is Job. The other one is a Shunammite woman. Job பற்றி எல்லாருக்கும் தெரியும். எத்தனை வாட்டி ஆண்டவர் திரும்பி கொடுத்தார் அவருக்கு? எல்லாத்தையும் டபுளாக பார்த்து ஆண்டவர் கொடுத்தார். ரைட்? ஓகே. Shunammite womanக்கு என்ன கொடுத்தாரு ஞாபகம் இருக்கா? இந்த ஸ்டோரி உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குது?
ஷுனமைட் உமன் யாருன்னு தெரியுதா? எலைஷா, கெஹாசி அவங்கெல்லாம் அவங்க அந்த ஊருக்கு போகும்போது அங்கே வந்து there was this lady called the Shunammite woman. அவங்க என்ன பண்ணுவாங்களாம், எலைஷாவை வீட்டில் அவங்க ஊழியம் செய்யும் போது அவங்களுக்கு தங்குறதுக்கு இடமோ சாப்பாடோ செஞ்சு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் she was a rich woman and so what they did, மேலே ஒரு ரூமை கட்டிடலாம் எலைஷாக்கு, எப்போ வந்தாலும் தங்கட்டும், இஸ் அ மேன் ஆஃப் காட் அப்படின்னு அவரை ஆனர் பண்ணாங்க. அதை ஆனர் பண்ணும் போது என்ன ஆச்சு, அவங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்த டைமில் எலைஷா இஸ் பிளெஸ்ஸிங் தெம் வித் அ சைல்டு. ஃபியூ இயர்ஸ் லேட்டர் அந்த குழந்தை என்ன ஆயிடுது, இறந்து போயிடுது. ஆசீர்வாதம் ஆண்டவர் கொடுத்தா there can be a time when it can die. How many of you know that? When God gives you a blessing, that blessing can die. And at that time God does a miracle by bringing the child back to life. ஆண்டவர் அந்த பிள்ளைக்கு உயிரை கொடுக்குறார். ஸோ இந்த லேடி ஓகே, இந்த சிச்சுவேஷனுக்கு அது அப்புறம் எலைஷா சொல்கிறாரு, இந்த இடத்துல ஃபேமின் வரப்போகுது, ரொம்ப கஷ்டம் வரப்போகுதுமா, இந்த ஊரை விட்டு போயிடு, நீயும் உன் ஃபேமிலியும் போயிடுங்கன்னு சொல்கிறாரு. ஸோ ஷுனமைட் உமன் என்ன பண்ணுறாங்க, பக்கத்தில் யார் இருக்கிறா, ஃபிலிஸ்டைன்ஸ் தான் இருந்தாங்க. ஸோ அவங்க நம்மளுக்கு எதிரிங்க, அவங்க இடத்துல போயிட்டு இருக்க ஆரம்பித்தாங்க. 7 வருஷம் அங்கே இருக்கிறாங்க. ஸோ 7 வருஷம் அவங்க வீடையும் விட்டு, லேண்டை விட்டு, அவங்க ஹார்வெஸ்ட்டை விட்டு, எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறாங்க. ஆண்டவர் எல்லாத்தையும் திரும்பி கொடுக்குறார். அது எப்படி நடக்குதுன்னு நம்ம பார்ப்போம். வாட் ஆர் த பிரின்சிபிள்ஸ் வி நீட் டு லேர்ன்? இப்போ நம்மளுக்கு லெட்ஸ் பொசிஷன் ஆர் செல்ஸ். ஹவு மெனி ஆஃப் யூ வாண்ட் சர்டன் திங்ஸ் டு பி ரெஸ்டோர்ட் இன் யோர் லைஃப்? உங்களுக்கு ஏதாவது இருக்கா அந்த மாதிரி, தட் யூ ஆர் வெயிட்டிங் ஃபார் காட் டு ரெஸ்டோர்? அப்படி ரெஸ்டோர் பண்ணணும்னு விரும்பலாம், there are some principles we need to follow. கொஞ்சம் காரியங்கள் நம்ம கரெக்டாக லெட்ஸ் பொசிஷன் ஆர் செல்ஸ். அந்த இடத்துல நம்ம வந்துட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக காட் இஸ் கோயிங் டு பி டூயிங் இட். அவரோட நேரத்தில் தான் செய்வார், பட் he will do it. Let position our hearts and our faith in the right direction because God is going to do something. Now I don't want to talk only about material losses. யாருக்கெல்லாம் sometimes sin comes in our life and அதனால் ஆண்டவர்கிட்ட இருக்கிற உறவு கூட போயிடுது, அந்த க்ளோஸ்னஸ் நம்ம விட்டு விடுறோம் இல்லையா? I don't want you to raise your hands, but if you are that person and if there are people like that, God wants to restore the relationship that you have with him earlier. நீங்கள் முன்னாடி எப்படி ஆண்டவர் அவ்வளோ அன்பு செலுத்தி ஆராதிச்சிங்களோ அதே லெவலுக்கும் அதுக்கு மேலாக ஆண்டவர் செய்யணும்னு விரும்புகிறார். He wants to restore the relationship between you and him. Sin can be one of the main reasons. அது மட்டும் இல்லை, guilt. நமக்குள்ளே ஒரு கில்ட் இருக்கும், இதனால நம்ம ஆண்டவர்கிட்ட போகாமல் இருக்கிறோம், அந்த ஃப்ரீடமோடு போகாமல் இருக்கிறோம். ஆனால் ஜெபிக்கிறது மட்டும் செய்கிறோம், பட் அந்த உறவு இல்லாமல் போயிடுது, அந்த அன்பு, அந்த ஐக்கியம் இல்லாமல் போயிடுது. That relationship God wants to restore. Your spiritual life, your spiritual relationship with God, that also God wants us to see. 2 வசனங்கள், Job 42 and verse 10 and 2 Kings 8, 5 and 6. யாராச்சும் தமிழில் வாசிக்கலாம். யோபு 42 10வது வசனம். இங்கிலீஷில் it says, and the Lord restored the fortunes of Job, gave him twice as much as he had before. So he didn't just replace, but he gave double. சும்மா ரீப்ளேஸ் பண்ணல, டபுளாக கொடுத்தார். வாசிக்கிறீங்களா யாராச்சும் தமிழில்? Amen. 2 ராஜாக்கள் 8வது அதிகாரம் 5வது வசனமோ 6வது வசனத்தில் இந்த வசனம் போட்டிருக்கு. He restored all that was hers and all the fruits of the field since the day that she left. அவங்க கிளம்பி போன நாள்லேருந்து எல்லாத்தையும் ஆண்டவர் திருப்பி கொடுக்குறத பார்க்குறோம். அதுவும் வாசிக்கலாமா? 2 ராஜாக்கள் 8வது அதிகாரம்.
Amen. ஃபர்ஸ்ட் பிரின்சிபிள் ஜோபோட லைஃப்லையும் ஷுனமைட் உமனோட லைஃப்லையும் பார்க்கும்போது they never lost faith in God. ஆண்டவருக்குள்ளே இருந்த விசுவாசத்தை அவங்க விடலை. They were holding on to God. ஜோபோட ஒய்ஃப் was telling, நீங்கள் ஆண்டவரை you curse him and then die. But Job didn't do that. He never cursed God. He said, my Redeemer lives. ஆனால் நான் பேசணும் அவர்கிட்ட நான் கேட்கணுன்ட்டு சொல்லி வராரு. I want to ask him, என்ன கேஸ் இது, எனக்கு ஏன் இந்த மாதிரி ஆகுதுன்ட்டு நான் போய் கேட்கணும்னு சொன்னார் தவிர he never cursed God. He understood God is God. I will never curse him. I will never leave him. I will never lose faith in him. ஷுனமைட் உமனுக்கு ஆண்டவர் அப்போது எலிஷா வழியாக தான் பார்க்க முடியுது, ரைட்? அந்த தேவனோட மனிதன் என்ன சொல்கிறாரோ அதை வச்சு அவங்களுக்கு தெரியும், திஸ் காட் தட் எலிஷா வர்ஷிப்ஸ் இஸ் அ ட்ரூ காட், ஜீவனுள்ள தேவன். ஸோ when we remain faithful in our pain, ஒரு காலகட்டம் வரும், நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கும், ஆனால் அந்த டைமில் விசுவாசத்தை விடாமல் நம்ம காத்திருக்கணும். Holding on to God's word and his promises, that is important during this difficult phase. அப்போ கைவிட்டு நான் இங்கே போகிறேன் அங்கே போகிறேன்னு சொல்லிட்டு போனால் அது நல்லதில்லை. God is telling, hold on to the promises of God. Stay connected to God. அந்த உறவை விட்டுறாதீங்க. நெக்ஸ்ட் பிரின்சிபிள், obedience to God's word. ஆண்டவரோட வார்த்தையில் என்ன போட்டிருக்கோ அதை கீழ்ப்படுகிறது. எப்படி கீழ்ப்படியலாம் ஆண்டவரோட வார்த்தையை? இப்போ ஆண்டவர் ஒரு வார்த்தை கொடுக்குறாருன்னா அதுக்குன்ட்டு ஒரு ப்ராமிஸ் கொடுக்கும் போது ஒரு கட்டளையும் இருக்கும், அங்கே ஒரு கமாண்டும் இருக்கும். ப்ராமிஸை மட்டும் நம்ம எடுத்துக்க முடியாது இல்லையா? அந்த கட்டளையும் செய்யணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். அதை செய்யும் போது we reap the blessings of the promise that God is giving us, right? இப்போ எலிஷா சொல்கிறாரு டு த ஷுனமைட் உமன், என்ன சொல்கிறாரு? நீ கடந்து போயிடு இங்கேருந்து. அப்போது ஷுனமைட் உமன் யோசிக்கலாம் இல்லையா, ஏன் நான் போகணும், நான் தான் இவ்வளோ பணக்காரியாக இருக்கிறேனே, நல்ல வீடு இருக்குது, நிலம் இருக்குது, எப்படியோ நான் மேனேஜ் பண்ணிப்பேன் அப்படின்னு யோசிக்கல அவங்க. எனக்கு உங்களோட மேலாக தெரியும். சம்டைம்ஸ் we think we know better இல்லையா? சம்டைம்ஸ் அந்த ஆட்டிடியூட் வந்துடும், எனக்கு அவங்க என்ன சொல்கிறதுப்பா, நம்மளோட சிச்சுவேஷன் தெரியாமல் அவங்க பேசுகிறாங்க, நம்மளுக்கு அதோட பெட்டராக தெரியும் அப்படின்னு அந்த யோசனை வரும் இல்லையா? அது தவறு. Just believe what God is telling you. ஒபே பண்ணணும்னா ஒபே பண்ணலாம். அதே மாதிரி ஜோபோட கேஸில் நம்ம பார்க்கும் போது ஹிஸ் ஃப்ரெண்ட்ஸில் தே ஆர் ஆல் டெல்லிங் ஹிம், நீ பாவம் பண்ணிட்ட, அதனால தான் உனக்கு இந்த பிரச்சனை, நீ போய் மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா பிரச்சனை உனக்கு அப்படின்ட்டு அட்வைஸ் பண்ணுறாங்க. சம்டைம்ஸ் நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன மாதிரி அட்வைஸ் பண்ணுறாங்கன்ட்டு கவனமாக கேட்டு எது எடுக்கணும் எது எடுக்கக்கூடாதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த டைமில் நிறைய பேர் பேசுவாங்க, நிறைய பேர் வேறு விதமாக ஆண்டவர் பேசுகிற விதத்தில் சொல்லுவாங்க. நம்மளுக்கு ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னு அவர் சமூகத்தில் இருந்து அவர் சொல்கிறத மட்டும் நம்ம செய்கிறதா இருக்கணும். யூஸ்வலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஸ்டின் கம்யூனிட்டிஸில் தான் அது மெயினாக நடக்குது. உடம்பு சரியாமல் போயிடுச்சுன்னா உடனே என்ன சொல்கிறோம், அவங்க செஞ்ச பாவங்க, அவங்க என்னமோ பாவம் செஞ்சுருக்கிறாங்க, அதனால தான் ஆண்டவர் அவங்களுக்கு பனிஷ்மெண்ட்டாக கொடுக்குறாரு. கரெக்டாக இல்லையா? சொல்கிறோமா இல்லையா? யோசித்திருக்கோமா இல்லையா? நான் பார்த்துருக்கேன், எங்கள் அம்மா வாழ்க்கையிலேயே நான் பார்த்துருக்கேன். எத்தனை பேர் நம்ம சபையிலேருந்தே சொன்னதையும் இருக்குது. திஸ் இஸ் வாட் ஹேப்பன்ஸ் இன் த கிறிஸ்டியன் கம்யூனிட்டி. பட் அவங்க கரெக்டாக சொல்கிறாங்களோ கெட்டதாக சொல்கிறாங்களோ, யோர் ஜாப் இஸ் டு பி இன் த ப்ரெசன்ஸ் ஆஃப் காட் அண்ட் ஆஸ்க் ஹிம், லார்ட் நான் என்ன செய்யணும், இந்த கஷ்டத்து வழியாக உங்களோட நாம மகிமைப்படணும், அதுக்கு நான் என்ன செய்யணும்? அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூடில் நம்ம போகும்போது ஆண்டவர் சொல்லி கொடுக்குறத ஹம்பிளாக கேட்டு நம்ம நடக்கிறதுக்கு ஆண்டவர் பலத்தை கொடுப்பார். பெருமை நாவி வந்துடக்கூடாது. ஹியர் ஷி டிடன்ட் திங்க் ஐ நோ பெட்டர், எனக்கு தெரியும் அப்படின்னு நினைக்காம எலிஷா சொன்னதை செஞ்சாங்க. அதே மாதிரி தான் ஜோபுக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, உன் ஃப்ரெண்ட்ஸுக்காக நீ ஜெபி. ஆண்டவர் ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாரு, ஜோபுக்கு ஆன்சர் கொடுக்கல இல்லை, he didn't restore anything. எப்போ ரெஸ்டோரேஷன் வந்தது? வசனத்தில் வாசிக்கும் போது நம்ம என்ன பார்த்தோம், அவரோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஜெபிச்ச உடனே தான் ஆசீர்வாதம் வந்தது. ஏன் ஆண்டவர் அப்படி சொல்கிறாரு?
சில டைம் நம்மளோட கஷ்டங்கள் இட்ஸ் பிகாஸ் ஆஃப் சர்டன் பீப்புள் ஆல்சோ இன் ஆர் லைஃப். ஸ்மால் போர்ஷன் ஆஃப் இட், ஃபுல் போர்ஷன் நம்ம தான் அதை எடுத்துக்கணும். பட் தேர் வில் பி பீப்புள் ஹூ வில் கம் இல்லையா? சில டைம் ஃபேமிலிஸில், ரிலேஷன்ஷிப்ஸில் யாரோ ஒருத்தர் தவறு பண்ணுறாங்க. somebody betrays you, right? Judas and Peter, ரெண்டு பேரும் they betrayed the Lord Jesus இல்லை? ஆனால் ஒருத்தருக்கு ஆண்டவர் திரும்பி எல்லாத்தையும் தந்தார், அடுத்தவருக்கு தரலை, ரைட்? அதே மாதிரி தான் ஆண்டவர் இங்கே பார்த்து கேட்குறார், நான் சொன்னதை நீ செஞ்சின்னா உனக்கு ஆசீர்வாதம். ஸோ என்ன சொல்கிறாரு? ஃப்ரெண்ட்ஸுக்கு ஜெபிக்கணும்னு சொல்கிறாரு. விச் மீன்ஸ் இப்போது நம்மளுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பிஸ்னஸ் லாஸ் நடந்துருச்சு. அப்போ நம்ம தப்பான ஒரு பார்ட்னர் பண்ணிட்டோம், ஒரு யாராச்சும் ஒருத்தர் வார்த்தையை நம்ம விசுவாசித்து அந்த மாதிரி பண்ணிட்டோம். இப்போ அவங்க மேலே கோவம் வச்சுட்டு இருந்தேன்னா ஆண்டவர் நம்மளுக்கு ஆசீர்வாதம் கொடுக்க முடியாது. ஸோ ஆண்டவர் என்ன சொல்கிறார்? அவங்கள மன்னிங்க, அவங்க பண்ண தவறுக்கு நீங்கள் மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு ஆண்டவர் கேட்குறார். அந்த மாதிரி செஞ்சுருக்கோமா? Have we asked for forgiveness for the person who has hurt us? அவங்கள மன்னிங்கப்பா அப்படின்னு நம்ம கேட்டிருக்கோமா? நம்ம என்ன பண்ணுறோம்? we know how much to release forgiveness. அது வரைக்கும் நம்மளுக்கு தெரியும் இல்லையா? we know we have to forgive people who do wrong to us. But have we gone to that stage of asking God to forgive them? அவங்களோட பாவத்தை ஆண்டவர் மன்னிங்க அப்படின்ட்டு கேட்குற அளவுக்கு ஆண்டவர் நம்மளை சொல்கிறார். ஸோ நம்ம ஃபேமிலிஸில் நீங்கள் யோசித்து பாருங்கள், இல்லைனா பிஸ்னஸில், இல்லைனா எந்த லாஸில் நீங்கள் இருக்கிறீங்களோ அதில் யார் உங்களுக்கு மைண்டில் வரா தட் யூ நீட் டு ப்ரே, உங்களுக்கு தவறு செஞ்சுருக்கிறாங்க, அவங்களுக்காக நீங்கள் மன்னிப்பு கேட்கணும்னு ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவருக்கு முன்னாடி அதை மன்னிப்பு கேட்கும் போது ஆண்டவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த ஃப்ரெண்ட்ஸோட பாவத்தை மன்னிச்சுட்டு யோபுக்கு டபுள் மடங்காக ஆசீர்வாதத்தை கொடுக்குறார். தட் இஸ் த miracle that happens. Right? Next. So this forgiveness and intercession ஜோப் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். He is praying for those who accused him. அவங்கெல்லாம் சொல்கிறாங்க நீ தவறு பண்ணிட்ட அப்படின்னு சொல்கிறதுக்கு அவர் மன்னிப்பு, அவங்கள மன்னித்து அவங்களுக்காக ஜெபிச்சு அவங்களுக்காக இன்டர்சீட் பண்ணுறாரு. And God is releasing them of that sin. So next time when somebody hurts us or offends us, let's ensure that we release forgiveness and intercede for them. அவங்களுக்காக நம்ம ஜெபிக்க ஆரம்பிப்போம். ஓகே, now Shunammite womanல ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அழகாக அந்த வசனத்தில் போட்டிருக்கு, the timing in which God works. ஆண்டவரோட டைமுக்கு நம்ம காத்து இருந்தோன்னா it is the best thing ever, right? இப்போ நீங்கள் பாருங்கள், ஷீ இஸ் கான். Shunammite woman அவங்க ஃபேமிலியோட ஃபிலிஸ்டைனில் இருக்கிறாங்க. 7 வருஷம் அந்த கஷ்டம் இருக்கும்னு சொன்னார். 7 வருஷம் முடிஞ்ச உடனே அவங்க திரும்பி வராங்க. யார்கிட்ட வராங்க? அவங்க லேண்டுக்காக ராஜா கிட்ட. இங்கே இப்போது அவங்களுக்கு என்ன நடக்குது உள்ளன்னு தெரியாது, ஆனால் உள்ளே என்ன நடந்துட்டுருக்கு? யார் இருக்காங்க உள்ள? ராஜாவோட கோத்திரத்தில் எலைஷாவோட சர்வன் கெஹாசி, அவர் அங்கே உள்ளே இருக்கிறார். அது இஸ் தட் பிளான்ட் பை அஸ்? காட் ஹேட் பிளான்ட் இட் தட் கெஹாசி ஷுட் பி தேர் ஃபஸ்ட்டு. செகண்டு, அங்கே என்ன 2 பேரும் பேசிகிட்டு இருக்காங்க, ராஜாவும் கெஹாசியும். ராஜா கேட்குறாரு, எலைஷா பண்ண அற்புதம்லாம் கொஞ்சம் சொல்லுப்பா. அப்போ கெஹாசி என்ன சொல்கிறாரு? Shunammite woman, இந்த லேடிக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது, குழந்தை வந்தது, அதுக்கப்புறம் அது இறந்து போச்சு. இறந்து போனோன்னா ஆண்டவர் உயிர் கொடுக்குறாரு. அப்புறம் யார் தட்டுறா கதவை? அதே லேடி. Now you tell me, can this happen by chance in any world that you are in? See the way God orchestrates. ஆண்டவரோட டைம்னு வரும்போது அவர் எப்படி எல்லாரையும் ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிறாருன்னு நீங்கள் பாருங்களேன். அவரோட நேரத்தில் நம்ம இருக்கும் போது He prepares the king for you. He prepares the situation for you so that you will be restored. இன்றைக்கி நம்ம ஆண்டவரோட நேரத்துக்காக காத்திருக்கிறோன்னா கரெக்டாக அவர் ஆர்கெஸ்ட்ரேட் பண்ணுவார். எவ்ரிதிங் தட்ஸ் ஹேப்பனிங் இன் அவர் லைஃப் இஸ் ஆர்கெஸ்ட்ரேட்டட் பை காட். கரெக்டாக அவங்க கதவு தட்டுறாங்களாம். கதவு திறந்தோன்னா கெஹாசி சொல்கிறார், ராஜா இவங்கள பற்றி தான் நான் சொன்னேன். திஸ் இஸ் த சன். ப்ரூஃபோடு நிற்கிறாங்க.
அப்போ அந்த ராஜாக்கு எப்படி இருந்திருக்கும்? ஆண்டவர் மேலே எப்படி விசுவாசம் இருந்திருக்கும்ல? இமேஜின் தட் சிச்சுவேஷன். வாட் அன் ஆசம் சீன் தட் வுட் ஹவ் பீன். இல்லை, புல்லரிக்கிற மாதிரி இருந்திருக்கும் இல்லையா? What an awesome scene. God is preparing the throne room to receive you and give you your blessing. He is the king. நம்ம நேரத்தில் கரெக்டான டைமில் இருக்கும் போது ஆண்டவர் அப்படி ஒரு பிளெஸ்ஸிங்கை கொடுக்குறாரு. எல்லாரையும் தயார் பண்ணி வைக்கிறார், ஒருத்தர் விடாமல். யார் அங்கே நிற்கணும், என்ன பேசணும், அவங்க எந்த டைமில் இந்த லேடி கதவை தட்டணும், எல்லாமே பிளான்டு பை காட். அந்த மாதிரி ஆண்டவர் நம்மளோட வாழ்க்கையில் செய்வார். இன் ஹிஸ் டைம் ஹீ வில் மேக் ஆல் திங்ஸ் பியூட்டிஃபுல். அவர் நேரத்தில் அவ்வளோ அழகாக அவர் செய்து முடிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் வந்த உடனே ராஜா சொல்கிறார், லேண்டு மட்டும் இல்லைம்மா, இந்த 7 வருஷத்தில் அவங்களுக்கு எவ்வளோ கிடச்சிருக்கணுமோ எல்லாத்தையும் சேர்த்து கொடுங்க. தட் இஸ் ரெஸ்டோரேஷன். It is not replacement. It is not giving back. It is restoring everything that you have lost. More than what you have lost. ஆண்டவர் அதை கொடுக்கணும்னு விரும்புகிறார். நான் இங்கே முகப்பேரில் நாங்கள் தங்கிட்டு இருந்தோமோ, ஹைதராபாத்லேருந்து நாங்கள் இங்கே வந்த உடனே இங்கே ஒரு டிவிஎஸ் காலனி இடத்துல அங்கே தங்கிட்டு இருந்தோம். அங்கேருந்து எனக்கு ஆஃபீஸ் போகிறதுக்கு பெரங்குளத்தூரில் மாற்றிட்டாங்க ஆஃபீஸை. எப்படி ஆண்டவரே போகிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்கேருந்து ஐ ஹாவ் டு கம் டு திருமங்கலம். திருமங்கலம்லேருந்து கோயம்பேடுலேருந்து அந்த ஹைவே பஸ்ஸஸ், திருச்சி மதுரை போகிற பஸ்ஸஸ், அதை எடுத்துகிட்டு நான் பெரங்குளத்தூர் வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் நான் உள்ள ஆஃபீஸ்க்குள்ளே நடந்து போனோம். இப்படி தான் எனக்கு ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு வாய்ப்பு. அந்த டைமில் வரும்போதும் அதே மாதிரி ஐ ஹவ் டு வாக் ஆல் த வே, டேக் த ஹைவே பஸ். கோயம்பேடு வரைக்கும் வந்துட்டு அங்கேருந்து ஒரு ஷேர் ஆட்டோ டு திருமங்கலத்துலேருந்து இன்னொரு ஷேர் ஆட்டோ எடுத்து அப்போ தான் வீட்டுக்கு வர முடியும். இந்த மாதிரி நான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். பட் காட் கேவ் மீ த ஸ்ட்ரென்த். அப்போது ஆண்டவர் எனக்கு பலத்தை கொடுத்தார் அந்த டைமில். பட் அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, நாங்கள் இங்கே வீடை கட்டணும்னு சொல்லி குளத்தூருக்கு போக ஆரம்பித்தோம். அங்கே வீடு கட்டி முடிச்ச உடனே அப்போ யோசித்தேன், ஆண்டவரே முகப்பேர்லேருந்தே போகிறதுக்கே இவ்வளோ கஷ்டம், நான் குளத்தூர்லேருந்து எப்படி நான் பெரங்குளத்தூர் வரைக்கும் போவேன்? அப்போ பஸ்ஸஸ் எல்லாம் தேடி பார்த்துட்டு இருந்தேன். 2 பஸ் இருந்துச்சு. ஒரு பஸ்ஸு டைரக்ட் பஸ்ஸு, அதில் இட் வில் டேக் 2.5 hours ஒன் வே. 100 feet ரோடில் அது போகும். அது 2.5 hours ஒன் வே எடுக்கும். அந்த பஸ்ஸெல்லாம் டைமிங் எல்லாத்தையும் நான் பார்த்து எடுத்து வச்சுருந்தேன். வீடு எங்களுக்கு கட்டி முடிக்க போகிறோம். சும்மா நாங்கள் அந்த இடத்துலலாம் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். அங்கே ஒரு பைபாஸ் ஆண்டவர் எனக்காக தயார் பண்ணிகிட்ருக்கிறார். பார்த்தோம். ஆனால் அப்போ நாங்கள் வீடு கட்டி முடிக்கிற டைமில் அந்த பைபாஸ் ஃபுல்லாக முடிக்கல, டோல்கேட்டோடு அந்த இடத்துல நின்றுட்டுருக்கு. ஆனால் அந்த சைடில் நாங்கள் போய் அந்த ரோடு தான் அங்கே பெருங்குளத்தூர் வரைக்கும் போகும்னு எங்களுக்கு தெரியாது. இங்கே என்னமோ ஒரு ரோடு வருதே, இது எங்கே போகுது அப்படின்ட்டு நாங்கள் பார்த்துட்ருந்தோம். வீடு கட்டி முடித்தோம். ஆஃபீஸில் ஒரு அற்புதம் நடந்தது. அங்கே ஒரு பிஸ்னஸ் யூனிட்டுக்கு ஆண்டவர் என்ன பண்ணார், ஷட்டில் சர்வீஸ் அந்த டீமுக்கு மட்டும் கொடுக்கணுன்ட்டு அங்கே மேலேருந்து அந்த கிளைண்ட் சொல்லிட்டாங்க. அந்த கிளைண்ட் சொன்ன உடனே கார் ஃபெசிலிட்டி அந்த குரூப்புக்கு மட்டும் கொடுக்கணும், அவங்களோட பட்ஜெட் நாங்கள் பார்த்துப்போம் அப்படின்ட்டு கிளைண்ட் சொல்லிட்டாங்க. அதில் ஒரு கார் குளத்தூர் வரைக்கும் வருது. அதில் எனக்கு பெர்மிஷன் ஆண்டவர் பார்த்து கொடுத்துட்டார். ஸோ கார் ஆண்டவர் கொடுத்துட்டாரு. பஸ்ஸில் போக வேண்டாம். ஆனால் இந்த 2.5 hours இருக்கே ஜேர்னி, அது எப்படி இது பண்ணுறதுன்னு பார்த்துட்ருக்கும் போது கரெக்டாக நாங்கள் அங்கே செட்டில் ஆகிறோம். அந்த பைபாஸ் ரோடு ஆண்டவர் முடிச்சிட்டாரு. நேராக அங்கே எல்லாரையும் பிக்கப் பண்ணி என்னை லாஸ்ட்டில் பிக்கப் பண்ணி நேராக பைபாஸ் ரோடை பிடிப்போம். 45 minutes பெரங்குளத்தூர் வந்துடுவோம். யூ see the timing in which God did. இது ஆண்டவருக்கு மகிமைக்காக நான் சொல்கிறேன். ஆண்டவரோட நேரத்தில் அழகாக ஒரு பைபாஸ் ரோட் போடணுன்னா கூட சேர்ந்து கொடுப்பார். ராஜா கிட்ட பேசணுன்னா, நம்மளோட திங்ஸ் திருப்பி வரணும்னா ஆண்டவர் அங்கே இருக்கிறார். How the Lord does amazing things. He is so good. He is so awesome. So God works behind the scenes. நம்மளுக்கு தெரியல அவர் என்னென்னலாம் காரியங்கள் நம்மளுக்கு செய்துட்டு வந்துட்டு இருக்கிறாருன்ட்டு நம்மளோட கண்ணில் இப்போ பார்க்க முடியல. பட் He is working. He is working. அந்த ரோடை போடுறதுக்கு எப்போ ஆரம்பிச்சிருப்பாங்க யோசித்து பாருங்களேன். யோசிப்பேன் நான், ஆண்டவரே நான் முகப்பேர் வரும்போதே அந்த டைமில் அந்த பிளான் எல்லாம் சாங்ஷன் பண்ணியிருப்பீங்க, பட்ஜெட் போட்டு வச்சுருப்பாங்க, எல்லாம் நீங்கள் சரி பண்ணி பார்த்தீங்க. எனக்கு ஒன்றுமே தெரியல, ஆனால் எனக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தீங்க. ஆமென்.
So that's what God does. When He aligns you for that moment, அந்த டைமுக்காக He will align you. எல்லாத்தையும் ஆர்கஸ்ட்ரேட் பண்ணி அழகாக வைக்கிறாரு. ராஜா அதே டாபிக் பேசணும், அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் அவருக்கு வரணும். ஏன் அந்த அன்னைக்கு போய் அப்படி பேசணுன்ட்டு தெரியல இல்லையா? அவர் ஏன் அன்னைக்கு போய் பேசணும், என்ன அற்புதம் நடந்துச்சுன்று அன்னைக்கு என்னமோ அவருக்கு தோணியிருக்கு. ஏன்? God put that thought in his mind. அன்னைக்கு பார்த்து கெஹாசி அங்கே இருக்கணும், ஏன்னா he witnessed this miracle. இப்போது அந்த ஷுனமைட் உமனோட சன் ஏன் அவங்க இறந்து போய் உயிர் தெழுந்தாங்கன்ட்டு நம்மளுக்கு அர்த்தம் இப்போ புரியுது இல்லை? அவங்களுக்கு அப்போ புரிஞ்சிருக்கிறாது. ஆனால் டுடே அந்த டைமில் ஆண்டவர் அதை சாட்சியாக வச்சு he is opening another door. So you may not understand why you went through certain things, but that is an entry door for you for the next miracle in your life. Amen. அடுத்த ஆசீர்வாதத்துக்காக இப்போ ஆண்டவர் ப்ரிப்பேர் பண்ணுறார். ஸோ நம்ம கடந்து வர பாதையில் எல்லாமே ஒரு மிஸ்டேக் இல்லாமல் ஆண்டவர் செய்கிறார். He wants to turn it around. எல்லாத்தையும் நம்ம ஆண்டவர்கிட்ட கொடுக்கும் போது, ஆண்டவரே இது உங்களோட நாம மகிமைப்படட்டும்னு சொல்லும் போது, He will take every situation, every betrayal, every loss, every miracle and change it for His glory. Hallelujah. Amen. So when He restores, He does it with interest. He doesn't just replace. அதோடு சேர்த்து கொடுக்குறார். ஜோபு கொடுக்கும் போது டபுள் மடங்காக கொடுத்தார். ஷுனமைட் உமனுக்கு அவங்களோட லேண்டு வீடு மட்டும் கொடுக்கல, அது என்னென்னலாம் இழந்தாங்களோ அந்த 7 வருஷம் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஆண்டவர் கொடுக்குறார். ஆமென். அப்போ நீங்கள் கேட்கலாம், இந்த ரெஸ்டோரேஷன் எனக்கும் இருக்கா? எஸ், உங்களுக்கும் இருக்குது. ஏன்னா அதே தேவனை தான் நம்ம இன்னைக்கு ஆராதிக்கிறோம். He is the same God. He never changes. அவர் என்ன சொல்கிறாரு? ஜோவேல் 2வது அதிகாரம் 25வது வசனம் கொஞ்சம் வாசிக்கலாமா? I will restore the years the locusts have eaten. I will restore. நான் திரும்பி தருவேன். எதெல்லாம் வாசிக்கலாமா? அதை ஆமென். ஸோ அப்படின்னா என்ன அர்த்தங்க? இது புரியுதா உங்களுக்கு? ஸோ லோக்கஸ்ட், இந்த கேங்கர் வேர்ம், அது 2-3 காரியங்கள் அங்கே சொல்கிறாரு. இது எல்லாமே நம்மளோட வாழ்க்கையை கெடுக்கிற ஐட்டம்ஸாக இருக்குது இல்லையா? ஒரு ஃப்ரூட் ஃபீல்டு வச்சுருந்தீங்கன்னா அந்த ஃப்ரூட்டை கடிச்சு போட்டுரும், அதோட லீவ்ஸை கடிச்சு போட்டுரும், ஒன்றுத்துக்கும் உதவாத மாதிரி அந்த இடத்த பண்ணி வச்சிரும். லோக்கஸ்ட்டுக்காக எல்லாரும் பயப்படுவாங்க. ஃபார்மர்ஸ் ரொம்ப பயந்து பெஸ்டிசைட்ஸ் அதுக்கு தான் அடிக்க ஆரம்பிப்பாங்க, இந்த மாதிரி வந்துடக்கூடாதேன்னு. ஆனால் ஆண்டவர் அனுப்புகிறாருன்னா இதை என்ன பண்ண முடியும்? யாராலும் தடுக்க முடியாது. இஸ்ரேலைட்ஸ் பாவம் பண்ணி வேறு வழியில் போயிட்டாங்க. ஆண்டவர் அவங்களுக்கு அட்டென்ஷனை கேட்குறார், எப்பா திரும்பி வாப்பா. சில டைம் நம்மளோட வாழ்க்கையிலையும் நம்ம ஆண்டவரை விட்டு போயிட்டோன்னா, if we are withdrawing ourselves from God, God will try to bring circumstances and situations that are painful so that we will get our attention back on Him. நம்மளுக்கு வேற எங்கேயும் போக முடியாமல் ஆண்டவர்கிட்ட மட்டும்தான் கதறி அழுகிற ஒரு டைம் வரும். அந்த நேரத்துக்கு தான் ஆண்டவர் வெயிட் பண்ணுறார். ஏன் தெரியுமா? அந்த டைம் நம்ம ஆண்டவர்கிட்ட வரும்போது தாழ்மையாக வருவோம். உதவி வேற எங்கேயும் இல்லை ஆண்டவரே, நீங்கள் தான் பண்ணணும்னு சொல்லி வருவோம். அங்கே தான் மிரக்கலே நடக்கும். When we go with that attitude, God opens the doors for us. ஸோ ஹார்ட்ஷிப்பாக இருக்கட்டும், ஜட்ஜ்மெண்ட், ஆண்டவரோட ஜட்ஜ்மெண்ட்டாக இருக்கிறோம். நம்ம பாவத்துக்கு ஆண்டவர் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவார். சில டைம் நம்மளுக்கு கஷ்டம் வரும், பாவம் பண்ணால் அதுக்கு ஒரு கான்சிக்வன்சஸ் ஆகுது, அதை ஃபேஸ் பண்ணணுன்ட்டு ஆண்டவர் விரும்புவார். ஸ்பிரிச்சுவலாக நம்மளோட வாக் வித் த லார்ட் சரியாக இல்லைன்னா ஆண்டவர் நம்மளை திருப்பி கூப்பிடுவார். எப்படி கூப்பிடுவார்? ஹவு டு கெட் யுவர் அட்டென்ஷன். இந்த மாதிரி எதாவது பிரச்சனை வர வைக்கணும், கொஞ்சம் லோக்கஸ்ட்டை உள்ளே தூக்கி போடணும், கொஞ்சம் கேங்கர் வேர்ம்ஸை தூக்கி உள்ளே போடணும் வாழ்க்கையில். சம் லாஸ் மஸ்ட் ஹேப்பன், சம் பிட்ரேயல் மஸ்ட் ஹேப்பன், சம் ஹர்ட் மஸ்ட் ஹேப்பன், சம் பிஸ்னஸஸ் மஸ்ட் கோ ஆன் அ லாஸ், சம்படி ஷுட் டூ சம் ராங் டு யூ. ஏன்? God wants to get you back to Him. Today,
I'm not worried about the material things you've lost. பணம் எல்லாம் உங்களுக்கு ஈஸியாக திருப்பி ஆண்டவர் கொடுக்கறதுக்கு வலிமை உள்ளவர்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆண்டவர் அதை திருப்பி கொடுத்துருவார். டுடே மை மெயின் ஃபோக்கஸ் இஸ் our heart right with God. நம்ம இருதயம் கரெக்டாக இருக்கா? Are we back in track with the Lord? God wants to restore that. அந்த ரிலேஷன்ஷிப்பை God wants to restore that. That is the most important loss in your life. அதுக்கு மேலே வேறு லாஸே கிடையாது. ஆண்டவருக்குள்ளே இருக்கிற அந்த உறவு இல்லைன்னா தென் த லாஸ் இஸ் ஹியூஜ். மற்ற எல்லா லாஸை ரீப்ளேஸ் பண்ணிக்கலாங்க, ஆனால் இந்த லாஸை ஆண்டவரால் மட்டும்தான் முடியும். நீங்கள் கஷ்டப்பட்டு முயற்சி எடுத்து நிறைய காரியங்களை செய்து பணக்கார ஆயிட்டு சந்தோஷமாக இருக்கலாம். பட் ஆனால் இஃப் யூ ஹவ் லாஸ்ட், யூ ஹவ் கெயின் த ஹோல் வேர்ல்ட் அண்ட் யூ ஹவ் லாஸ்ட் யுவர் சோல். அந்த நிலைமைக்கு நம்ம வந்துடக்கூடாது. ஸோ காட் இஸ் ஆஸ்கிங், எந்த இடத்துல யூ ஹேவ் லாஸ்ட், ஹீ வாண்ட்ஸ் டு ரிட்டர்ன் இட் மட்டும் இல்லை, ரெஸ்டோர் இட் இன் அபண்டன்ஸ். அபண்டண்ட்டாக கொடுக்கணும்னு விரும்புகிறார். ஆண்டவரோட வார்த்தையை விசுவாசிக்கலாமா? ஐ வில் ரெஸ்டோர். நான் திரும்பி தருவேன். திரும்பி தருவார், திரும்பி தருவார். என்ன மாதிரி நம்ம ஆட்டிடியூடும் ஹார்ட்டும் இருக்கணும். ஃபஸ்ட் என்ன பார்த்தோம்? ஃபஸ்ட் என்ன பாயிண்ட்? அதுக்கு பிரியக்கூடாது, ஆண்டவரை விட்டு பிரியக்கூடாது. ஹோல்ட் ஆன் டு காட் அண்ட் பி இன் ஃபெய்த் த்ரூ தட் என்டையர் டைம். செகண்ட் என்ன பார்த்தோம்? ஒபீடியன்ஸ். எஸ், ஆண்டவரோட வார்த்தைக்கு ஒபே. அண்ட் இஃப் எ மேன் ஆஃப் காட் இஸ் டெல்லிங் யூ சம்திங் டு டூ, அதை செய்யணும். மூணாவது எது? forgiveness. Yes, and intercession. forgiveness மட்டும் இல்லை, intercede for them. அவங்கள ஆண்டவர் மன்னிக்கணும்னு சொல்லி நம்ம கேட்கணும். அவங்களுக்காக நம்ம பரிந்து பேசணும் ஆண்டவர் இடத்துல. எஸ், the fourth point, behind the scenes. Yes, அவரோட டைமிங்காக வெயிட் பண்ணணும். ஏன்? because he is working in the behind. நம்மளுக்கு தெரியல, பட் ஹீ இஸ் ஒர்க்கிங் இன் த சீன்ஸ் பிஹைண்ட். கரெக்டான டைமில் எல்லாமே வில் ஃபால் இன் பிளேஸ். டக்கு டக்கு டக்குன்னு இல்லையா? வாட்ஸ் த ஃபிஃப்த் பாயிண்ட்? அஞ்சாவது பாயிண்ட், ஹீ வில் ரெஸ்டோர். ஹீ வில் ரெஸ்டோர் வித் இன்ட்ரெஸ்ட். எல்லாத்தையும் சேர்த்து வைத்து கொடுப்பார். சில டைம் டபுளாக கொடுப்பார், சில டைம் 7 மடங்காக கொடுப்பார், சில டைம் என்னங்க நீங்கள் வயசாகிற மாதிரியே இல்லையே, இவ்வளோ யங்காக இருக்கீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்? காட் ஹஸ் ரெஸ்டோர்ட் தோஸ் இயர்ஸ் பேக். எங்கள் அப்பா டாக்டர்கிட்ட போய் சொல்கிறார், 84 years ஓல்டு இல்லை, 84 years யங் அப்படின்னு. அந்த டாக்டர் திரும்பி ஆமாம் அப்படின்னு சொல்லி அவங்க பேசுகிறாங்க. ஆனால் நிச்சயமாக சொல்கிறேன், அவங்களோட முடி ஃபுல்லாக க்ரே ஆகலை. ஏன் முடி க்ரே ஆகிடுச்சு, ஆனால் அவங்க முடி க்ரே ஆகலை. அந்த மாதிரி ஆண்டவர் திரும்பி தர வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஹீ வில் ரெஸ்டோர் வித் இன்ட்ரெஸ்ட். வித் இன்ட்ரெஸ்ட்னா ஹீ வில் நாட் ஜஸ்ட் ரீப்ளேஸ். ஆனியோட காருக்கு மனுஷன் அளவுக்கு ரீப்ளேஸ் பண்ண தெரியுது, அப்போ ஆண்டவர் எந்த அளவுக்கு செய்வார்ல? நம்மள அவரோட இமேஜில் தானே க்ரியேட் பண்ணியிருக்கிறார். அதனால தான் நம்மளுக்கு அந்த நல்ல எண்ணமே வருது. அவங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்கணும் அந்த காரன்ட்டு வந்த எண்ணமே ஆண்டவர்னால தான். பிகாஸ் வி ஆர் ஆல் கிரியேட்டட் இன் காட்ஸ் இமேஜ். அவரோட நேச்சர், கேரக்டரெல்லாம் நமக்குள்ளே இருக்குது. பாவம் வந்தனால அப்படியே மாறிடுறோம். பட் உள்ள ஆர் ஹார்ட், நம்ம இறந்து போகும்போது எவ்ரிபடி சோல் லாங்ஸ் ஒன்லி ஃபார் காட். ஆண்டவருக்கு. ஏன்னா வி ஆர் கிரியேட்டட் ஃபார் ஹிம். அதை நம்ம மறந்துடுறோம். We are created to give him pleasure. We are created only for his glory. இன்னைக்கு நம்ம எந்த மதத்தில் இருந்தாலும் உள்ள நம்ம இறந்து போகும்போது we are going to meet God ன்னு தான் இருக்கோம் இல்லையா? We go back to God because we are created for him. We are for his glory, for his splendor. அப்போ நடக்கிற சூழ்நிலை எல்லாம் அவருக்கு மகிமைக்கு நடக்கிறது. அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா it is not for you. நீங்கள் நல்லா இருக்கணும்னு பண்ணலை, அவரோட நாமம் கெட்டு போயிடக்கூடாது. நீங்கள் அவர் நாமத்தை உயர்த்தணும். உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் ஆண்டவர் விரும்புகிறார். Your life, my life should be a blessed life. This is the thought for God for us. நம்மளுக்கு கேடு யோசிக்கவே மாட்டார்.
நம்புறீங்களா? He will never think anything bad for us. நம்மளுக்கு கஷ்டம் வந்தாலும் ஆண்டவர் அதை நல்லதுக்கு தான் செய்கிறார். Amen. This is a good God that we have. We have a God who's telling, நீ பனிஷ்மெண்ட்டை நீ ஃபேஸ் பண்ணாதப்பா, நான் பண்ணுறேன். அந்த மாதிரி ஒரு தேவன்க நம்மளுது. கஷ்டம் சும்மா கொடுப்பாரா? He will not give trouble just like that. There is a reason. ஒரு காரணத்துக்கு பண்ணுறார். He will restore. ஆண்டவர் இன்னைக்கு வார்த்தையை கொடுக்குறார். God will restore. Let's keep our heart and our mind in that position so that God can restore us. இன்னைக்கு யாருக்கெல்லாம் அந்த மாதிரி ரெஸ்டோரேஷன் வேணுமோ, shall we just stand up to our feet and ask the Lord, Lord, like the way you did for Job, சுன்னமைட் உமனுக்கு பண்ண மாதிரி, ஆண்டவரே இந்த காரியம், நீங்கள் அந்த காரியத்தை நீங்கள் ஆண்டவர் முன்னாடி கொண்டு வாங்க. ஜஸ்ட் பிரிங் இட் டு த லார்ட் அண்ட் சே, இந்த காரியத்தில் நான் இவங்களுக்கு ஐ வில் ரிலீஸ் ஃபர்கிவ்னஸ் லார்ட் அண்ட் ஐ ஆல்சோ ஆஸ்க் யூ லார்ட், அவங்கள மன்னிங்கப்பா. அண்ட் ஸோ ஸ்டார்ட் இன்டர்சீடிங் ஃபார் தட் பர்சன் அஸ் வெல். வேறு ஏதாவது ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ், ஃபேமிலியில் ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ் ஆர் பிட்ரேயல் எது இருந்தாலும், ஜஸ்ட் ஆஸ்க் த லார்ட் டு ஃபர்கிவ் தெம் அண்ட் கிளென்ஸ் தெம் அண்ட் ரிலீஸ் ஃபர்கிவ்னஸ். இனிமேல் அதை பற்றி நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். எது இழந்து போனீங்கன்னோ ஆண்டவர் அவரோட நேரத்தில் திரும்பி கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். அதை நம்ம விசுவாசிப்போம். Let's just bow our heads in prayer. Request pastor to come and lead us in prayer. ஒரு சின்ன சாட்சியை சொல்ல விரும்புகிறேன். ஏறக்குறைய இது பல வருஷங்களுக்கு முன்னால் 1983, தயவுசெய்து உட்காருங்க ஒரு 5 நிமிஷம். 1983 அக்டோபர் மாதம் ஃபேக்ட்ரியில் நான் அப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஃபேக்ட்ரியில் நடந்து போகும்போது 40 வயசை கடந்துருச்சுன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்குறேன், என்ன ஆண்டவரே, எனக்கு ஊழியத்துக்கு நீங்கள் எப்போ அழைக்க போகிறீங்க? இப்போ பலன் இருக்குது, இதெல்லாம் போன பிறகு நான் வயசான பிறகு அப்புறமா அழைக்க போகிறீங்க, அப்போ எனக்கு ஸ்ட்ரென்த் இருக்காது, அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்குமே அப்படின்னு சொல்லி நான் பாட்டு பேசிட்டு வரேன் ரோட்டில். யார் கேட்டாங்களோ கேட்கலையோ. அப்புறம் அன்றைக்கி ஆவடியில் ஒரு மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங்கில் பேசுகிறவர் டாக்டர் சாம் கமலேசன் அப்படின்னு ஒரு பெரிய ஊழியக்காரர். அவர் அன்றைக்கி பேசும்போது இதே மாதிரி ரெஸ்டரேஷன் பற்றி தான் பேசுகிறாரு. அவர் பேசிட்ட பிறகு நாங்கள் போய் ஜெபத்துக்கு போகிறோம், நானும் மனைவியும். அப்போ சொல்கிறாரு, என்னை பிரபான்னு தான் கூப்பிடுவார். பிரபா, த கால் ஆஃப் காட் இஸ் லிங்கரிங் இன் யுவர் லைஃப். As long as the boat is in the sand, it cannot move. Launch out into the deep. God will bless you. அப்படின்னு ஜெபம் பண்ணார். அதுக்கப்புறம் டிசம்பர் மாதம் என்னுடைய வேலையை விட்டுட்டு நான் போகிறதுக்காக எழுதி கொடுத்துட்டேன். ஏன்னா 3 மாதம் நோட்டீஸ் கொடுத்தா தான் கவர்மெண்ட் ஜாபில் வேலையை விட்டு வர முடியும். அப்போ 3 மாதம் நோட்டீஸ் கொடுத்துட்டு நான் கரெக்டாக மார்ச் மாதம் 3ஆம் தேதி, கரெக்டாக 3 மாதத்துக்கு அப்புறம் என்னை ரிலீவ் பண்ணிட்டாங்க. எந்த கஷ்டமும் இல்லாதபடி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி அதுக்கு சரியான டைமில் ஒருத்தர் அனுப்பிச்சு, அவருக்கு 1 வருஷத்துக்கு முன்னால் ஆண்டவர் பேசி இவரோட போய் ஒரு சர்ச்சை ஆரம்பின்னு சொல்லி அவர் வந்திருக்கிறாரு. அவர் நாங்கள் 2 பேருமா தான் இந்த மார்ச் 4ஆம் தேதி இந்த கிறிஸ்டியன் சிட்டி சர்ச்சை ஆரம்பித்தோம். 1984. ஆண்டவர் சொன்னார், இழந்து போன வருஷங்களின் பலனை திரும்ப தருவேன், நீ கவலைப்பட வேண்டாம், டோன்ட் வரின்னு சொல்லிட்டு. இப்போ நான் திரும்பி பார்க்கும்போது 1984 ஜூன் மாதம் 27ஆம் தேதி தான் என்னை பாஸ்டராக ஆர்டைன் பண்ணுறாங்க. 28ஆம் தேதி அந்த மனுஷன் இங்கேருந்து போக வேண்டியதாகிடுச்சு கவர்மெண்ட் நிர்பந்தத்தினால. அவர் போயிட்டார். அப்போ எனக்கு ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்தாச்சு சர்ச்சுக்கு. அப்போ சர்ச்சை நடத்துறதுக்கு அன்றையிலேருந்து ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டியோடு செய்ய ஆரம்பிச்சிட்டோம். 41 வருஷங்கள் கடந்து போச்சு. கர்த்தர் நடத்திக்கிட்டு இருக்கிறார் இதே இடத்துல காரியத்தை.
இழந்து போன வருஷங்களின் பலனை திரும்பி கொடுத்துட்டார். ஏன்னா அந்த டைமில் நான் கேட்டது மாதிரியே ஆண்டவர் கிருபை செஞ்சிட்டார். 1984 வருஷம் ஊழியத்துக்கு வந்தாச்சு. அப்போ எனக்கு வயசு 43. அதற்கப்புறம் இப்போ 41 வருஷங்கள் கடந்துருச்சு. நான் யோசித்து பார்க்கும்போது கர்த்தர் எவ்வளோ ஆச்சரியமாக நடத்தியிருக்காரு. இந்த காரியத்தில் ஒரு லாஸும் எனக்கு இல்லை, இழப்புகளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இழந்த வருஷங்களின் பலனை திரும்ப கொடுப்பேன்னு சொன்ன மாதிரி எவ்வளோ வருஷம் வெயிட் பண்ணமோ அந்த வருஷத்துக்கு தகுந்த மாதிரி காரியங்களை அவரே திரும்பி செஞ்சு என்னை கொண்டு வந்து சேர்த்துட்டார். இன்றைக்கி உங்கள் மத்தியில் நான் நிற்கிறேன். இன்றைக்கு எனக்கு வயசு 84. பைபிளில் 84 வயசு ஆனவங்களுக்கு பற்றி வயது முதிர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. நான் நினைக்கிற வயதில் ரொம்ப இளைஞனாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா வார்த்தை சொல்லுது, ஆஸ் அ மேன் திங்கர்ஸ் ஸோ இஸ் ஹி. ஒரு மனுஷன் எப்படி யோசிக்கிறானோ அப்படியே அவன் இருக்கான். இப்போ நான் எங்கன்னு யோசித்தா நான் எங்கே தான் இருப்பேன்ல. நீங்களும் அப்படி யோசிங்க, இப்போ நீங்களும் எங்கே இருப்பீங்க? சரி, இப்போ நம்ம ஜெபிக்கலாமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த பிதாவே, உம்மை நன்றி உள்ள இதயத்தோடு ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் எவ்வளவு ஆச்சரியமாய் காரியங்களை செய்கிறீரப்பா. நீர் திரும்ப அழிப்பேன் என்று சொன்னபடியே செய்கிறீரப்பா. அன்றைக்கு மாத்திரமில்லை, இன்றைக்கும் அப்படியே செய்கிறீர். இழந்த வருஷங்களின் பலனை திரும்ப கொடுக்கிறீர். ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் உம்முடைய பிள்ளைகள் அவருடைய வாழ்க்கையில் கர்த்தர் இந்த அற்புதத்தை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அவங்க இழந்து போன பலனை திரும்ப அவங்களுக்கு கொடுத்து அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபை அவர்களை தாங்கும்படியாக ஜெபிக்கிறோம். சோர்ந்து போகாதபடி ஆண்டவரே, உமது பேரில் நம்பிக்கையாக இருக்கும்படி ஆண்டவர் சொன்னபடி செய்வார் என்று சொல்லி நம்பிக்கையாக இருக்க கிருபை செய்யும். சீக்கிரம் நாங்கள் அந்த சாட்சிகளை கேட்க போகிறோம். என்னென்ன பிரகாரம் கர்த்தர் செய்தார் என்று சொல்லி ஒவ்வொருவராக இந்த வந்து சாட்சி சொல்ல போகிறாங்க. கர்த்தர் அப்படி செய்ய போகிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். ஏனென்றால் உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள். அவருடைய காரியங்கள் ஒவ்வொன்றையும் கவனமாக கவனித்து வருகிறீர். ஒரு முடி தலையிலிருந்து கீழே விழுந்தால் கூட அந்த கணக்கை கூட நீ வைத்திருக்கிறீர் என்று உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது. அவ்விதமாக எங்களை கண்ணும் கருத்துமாய் கவனிக்கிற ஆண்டவர், எங்களுக்கான காரியங்களை நிச்சயமாய் செய்வீர். ஆண்டவரே, நீர் அப்படியாக ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். நீர் எனக்கு செய்தீர், இவர்களுக்கும் அப்படியே செய்வீர். உம்முடைய நம்புகிற ஒவ்வொருவருக்கும் அப்படியே செய்வீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்திடுறோம். திரும்ப கொடுப்பேன் என்று சொன்ன வாக்கு தத்தத்துக்காக ஸ்தோத்திரம். அப்படியே நீ செய்ய போகிறதற்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து வழிநடத்தும். எல்லா துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். ஆசீர்வாதத்தோடு முடிக்கலாம். நம்முடைய கர்த்தராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்துதலும் பிரசன்னமும் பாதுகாப்பும் ஆசீர்வாதமும் சமாதானமும் நம் அனைவரோடும், நம்முடைய குடும்பத்தோடும், சகல பரிசுத்தவான்களோடும், சகல தேவனுடைய பிள்ளைகளோடு இன்றும் என்றுமாக இருப்பதாக. ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர்
அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி.